உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும், தமிழை தாய்மொழியாக கொண்டிராவிட்டாலும் தமிழை நேசித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நாள் உறவுகளுக்கும் எனது முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளியை தற்சமயம் இங்கே நான் பதிவு செய்ய தொடங்குகிறேன். இது நமது சேனல் தமிழ் வெதர் vlog. நான் உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். இன்றைய தேதி 24/8/2021, அதாவது ஆகஸ்ட் மாதம் 24ஆம் நாள் 2021ஆம் வருடம். இப்பொழுது நேரம் அதிகாலை 1:20 மணி ஆகிறது. இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. அதாவது தற்சமயம் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த மேலடுக்கு சுழற்சியானது வலுவிழக்கிற பட்சத்தில் நமக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களில் கடலோர பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். இன்று அல்லது நாளை பார்த்தீர்களேயானால் வடகடலோர மாவட்டங்களில் அங்குமிங்குமாக இடியுடன் கூடிய வெப்பசலன மழை இரவு நேரங்களில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இப்பொழுது அடுத்த சில மணி நேரங்களில், அதாவது அதிகாலை அல்லது அதை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் வடகடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளை ஒட்டிய வங்கக்கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் திரள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. வங்கக்கடல் பகுதிகளை ஒட்டிய அந்த கடலோர பகுதிகளின் சில இடங்களில் அங்குமிங்குமாக காலை நேரங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதன் பிறகு பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாக தொடங்கும். இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் தற்சமயம் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த மேலடுக்கு சுழற்சியினுடைய தாக்கம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஒருவேளை அந்த மேலடுக்கு சுழற்சியானது வலு குறைந்து போகையில் அல்லது முற்றிலும் வலுவிழந்து போகையில் நமக்கு வடகடலோர மாவட்டங்களிலும் பலத்த இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். அதன் அடிப்படையில் பார்த்தோமேயானால் இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில், அதே போல் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை பிற்பகல் நேர குரல் பதிவில் உங்களிடம் நான் உறுதிப்படுத்திக் கொள்கிறேன். ஏனென்றால் தற்சமயம் அந்த மேலடுக்கு சுழற்சியினுடைய தாக்கம் எவ்வாறு அமைகிறது, அதாவது இன்று பிற்பகல் நேரத்தில் அந்த மேலடுக்கு சுழற்சி எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை பொறுத்து தான் இந்த மழை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அந்த மேலடுக்கு சுழற்சியினுடைய நிலை குறித்து நாம் அறிந்து கொள்வதற்கு காத்திருந்து தான் ஆக வேண்டும். அதே போல் அடுத்த 24 மணி நேரத்தில் பெங்களூர் சுற்றுவட்டார பகுதிகளில், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் வெப்பசலன மழை பதிவாகலாம். இவை தவிர்த்து உட்பகுதிகளிலும் அங்குமிங்குமாக இடியுடன் கூடிய மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மேற்கு உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்த 24 மணி நேர விரிவான அறிக்கையை பிற்பகல் நேர குரல் பதிவில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை பொறுத்தவரையில் காலை நேரத்தில் அதிகாரபூர்வமான மழை அளவுகள் பட்டியல் வெளியான பிறகு அதனை ஒரு எழுத்துப்பூர்வமான விரிவான பதிவாக நமது முகநூல் பக்கமான புதுச்சேரி வெதர்மேன் முகநூல் பக்கத்தில் நான் பதிவு செய்கிறேன். இப்போதைக்கு இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்ததற்கான காரணம், இந்த நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவை இன்றைக்கி பதிவு செய்ய வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனாலுமே கூட சில நண்பர்கள் நீங்கள் ஏன் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவை இன்னும் பதிவு செய்யலை அப்படிங்கிற மாதிரி என்னை தொடர்பு கொண்டு கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த குரல் பதிவை இப்போ குறுகிய காலத்துக்குள்ளே பதிவு செய்து முடிக்கிறேன். இந்த குரல் பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த குரல் பதிவை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். பிற்பகல் நேர குரல் பதிவில் நம்ம அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களை மிக தெளிவாக விவாதிக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே. வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். நன்றி, வணக்கம்.